மீண்டுமாக தமிழ்நாட்டில் கனமழை பதிவாகுமா? அடுத்தடுத்து 2 புயல்கள் உருவாக போது, இதனால தமிழ்நாட்டில் வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் மிக தெளிவாகவும், விரிவாகவும் நம்ம பார்க்க போறோம் நண்பர்களே. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வருகிற 21ஆம் தேதி தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தாழ்வு பகுதி அப்படிங்கிறது அதனுடைய காற்றுடைய வேகம் 40லிருந்து 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசக்கூடும். அது எப்போ ஒரு தாழ்வு மண்டலமாக மாறுகிறதோ 60லிருந்து 70 கிலோமீட்டர் வேகம் வரை அதனுடைய காற்றின் வேகம் அதிகரிக்கும். தொடர்ந்து அரபிக்கடல் பகுதிகளில் கடலும் மிகவும் சீற்றமாக காணப்படும். இது ஒரு புயலாகவே அடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மாறிவிடும். பின்னர் இது புயலாக மாறிய பிறகு வலுப்பெற்று வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகரும். அதனால் நமக்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு பாதிப்பும் இந்த அரபிக்கடலில் உருவாகிற புயல்னால கண்டிப்பாக கிடையாது. 100% எந்த ஒரு பாதிப்பும் தமிழ்நாட்டில் எந்த பகுதிகளுக்கும் இது ஏற்படுத்தாது. அடுத்தபடியாக மழை பொழிவு மட்டும் நீங்கள் மேற்கு தொடர்ச்சியில் பெரும்பாலும் கனமழை, ஓரிடங்களில் கனமழை சற்று தீவிரமாகவே காணப்படும். நாளை மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மத்திய வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியும் பின்னர் புயலாக மாறலாம் என எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இது புயலாக மாறினாலும் தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு ஆபத்துமே இல்லை. 23ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்குது. ஆனாலும் நமக்கு மழை பொழிவு மிக கனமழை, அதி கனமழை எல்லாமே நவம்பர் மாதத்தில் காத்து கொண்டிருக்கு. இந்த 23 அல்லது 24ஆம் தேதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வங்கக்கடலில் உருவாகினாலுமே கூட எங்கே நமக்கு மழை பொழிவுகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னா, இது தொடர்ந்து வடக்கு திசை நோக்கி நகரப்போது. இதன் காரணமாக ஆந்திர கடலோர பகுதிகள், ஒரிசா கடலோர பகுதிகள், ஏன்னா இந்த கடலோர பகுதிகள் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு கிடைக்கும். இந்த பங்களாதேஷ் பகுதிகளில் இந்த புயல் பொறுத்த வரைக்கும் கரையை கடக்க போகுது. அதனால் தொடர்ந்து எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய பகுதிகள் இங்கே மட்டும்தான். என்னதான் நமக்கு வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இறுதியில் தொடங்கினாலுமே நவம்பர் மாதத்தில் தான் நமக்கு தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நாளைய தினங்களில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி பின்னர் வலுப்பெற்று வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. தொடர்ந்து ஒவ்வொரு நாளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம் மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும். எதன் காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருந்து குமரி கடல் வரை ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக தான் கனமழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பதிவாகிட்டு இருக்கே தவிர இன்னும் வடகிழக்கு பருவமழை தொடங்கலை. தொடர்ந்து உங்களுக்கு எச்சரிக்கை கொடுப்பதற்காக உங்களுக்கு முன்கூட்டியே எந்தெந்த தேதிகளில் பருவமழை தொடங்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம கொடுத்துட்ருக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து குமரி கடல் வரை ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக மட்டுமே கனமழையானது தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியிலும் பதிவாகும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் மிதமான மழை. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள் விருதுநகர், மதுரை, திண்டுக்கல்ல அவ்வப்போது கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அவ்வப்போது கனமழை எதிர்பாருங்க. பெரும்பாலான நேரங்கள் மிதமான மழையாக ஆங்காங்கே காணப்படும். வட தமிழக கடலோர உள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை தீவிரம் குறைவு. அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு மழை பொழிவு சற்று குறைவாகவே இருக்கும். மிதமான மழை மட்டும் சில இடங்களில் எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை என பல பகுதிகளிலும் பெரும்பாலான நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டத்தில் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடில் பெரும்பாலும் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையாகவும் சில பகுதிகளில் மிதமான மழையாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் நமக்கு மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக தான் ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
கடந்த 24 மணி நேரத்துல கனமழை வந்து எங்கெல்லாம் பதிவாகியிருக்கு அப்படிங்கிற தகவல உங்களுக்கு தெளிவாக கொடுத்திருக்கோம். ஏன்னா, இந்த மழை பொழிவு சில மாவட்டங்கள்ல கனமழையும், சில மாவட்டங்கள்ல மிதமான மழையுமாக நேற்று காலை வரைக்கும் பெய்த மழை அளவு தான் இப்ப நம்ம பார்க்க போகிறோம். திண்டிவனம் பகுதிகள், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துல 8 சென்டிமீட்டர் மழை பொழிவுகள், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்துல 2.3 சென்டிமீட்டராகவும், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல 2 சென்டிமீட்டர் மழை பொழிவு, பெரியார் அணையில 2 சென்டிமீட்டர் மழையும், கோவிலாங்குளத்தில் 1.2 சென்டிமீட்டர் மழையுமாக பதிவாகியிருக்கு. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் 9 சென்டிமீட்டர் மழையும், கமுதியில் 2.5 சென்டிமீட்டர் மழையுமாக பதிவாகியிருக்கு. மதுரை மாவட்டம் மதுரை வடக்கு, ஆண்டிப்பட்டி, குப்பானம்பட்டியில் 1 சென்டிமீட்டருக்கு மேலாகவும், புதுக்கோட்டை மாவட்டம் மலையூர் மற்றும் திருமயத்தில் 1 சென்டிமீட்டர் மழையாக மிதமான மழை பொழிவுகள். நீலகிரி மாவட்டம் அழகராய் எஸ்டேட் 4 சென்டிமீட்டர், குந்தாபாலம், பர்லியார், குடலூர் பஜாரில் 3 சென்டிமீட்டர் மழை வரை பதிவாகியிருக்கு. கிண்ணக்கோரை, அப்பர் குடலூர், தேவாலா மற்றும் எமரல்டில் 2 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. பில்லிமலை எஸ்டேட், பர்வுட், சாம்ராஜ் எஸ்டேட், அவலாஞ்சியில் 1 சென்டிமீட்டருக்கு மேலான மழை பொழிவுகள் மற்றும் குன்னூர், பந்தலூரில் 1 சென்டிமீட்டருக்கு மேலாக பரவலாக மிதமான மழை என்பது பதிவாகியிருக்கு. நாமக்கல் மாவட்டம் மங்களபுரத்தில் 1.5 சென்டிமீட்டர், பரமத்தி வேலூரில் 1.5 சென்டிமீட்டராக மழை பதிவாகியிருக்கிறது. தேனி மாவட்டம் தேக்கடி பகுதியில் 4.5 சென்டிமீட்டராகவும், வீரபாண்டி 3.9 சென்டிமீட்டர், பெரியாறில் 3.2 சென்டிமீட்டர், அரண்மனைப்புதூர், மஞ்சளாறு, வைகை அணை உள்ளிட்ட பகுதிகளில் 2 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவுகள். போடிநாயகனூர், பெரியகுளம், ஆண்டிப்பட்டியில் 1 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவுகள் பதிவாகியிருக்கு. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் 6.2 சென்டிமீட்டர் கனமழையினுடைய தீவிரம் பாருங்கள் எந்த அளவிற்கு பதிவாயிருக்குன்னு. ஆய்க்குடி 4.3 சென்டிமீட்டர், சிவகிரி 2.5 சென்டிமீட்டர், குண்டாறு அணை, தென்காசி மற்றும் சங்கரன் கோயிலில் 1 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவுகள். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறில் 3 சென்டிமீட்டர் மழையும், கடம்பூரில் 2.4 சென்டிமீட்டர், விளாத்திக்குளத்தில் 1.9 சென்டிமீட்டர், சுரன்குடியில் 1.8 சென்டிமீட்டர் மழையாக பதிவாகியிருக்கு. திருவாரூர் மாவட்டம் குடவாசலில் 3.3 சென்டிமீட்டர், வலங்கைமானில் 1.9 சென்டிமீட்டர், பாண்டவையாறில் 1.8 சென்டிமீட்டராகவும், திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்குல 10.4 சென்டிமீட்டர் மழை பொழிவு, ஊத்துல 6.3 சென்டிமீட்டர், பாபநாசம் 5.8 சென்டிமீட்டர், காக்காட்சியில் 5.5 சென்டிமீட்டர், மாஞ்சோலையில் 4.7 சென்டிமீட்டர், கன்னடியன் அணைக்கட் பகுதிகளில் 3.5 சென்டிமீட்டர், அம்பாசமுத்திரத்தில் 3.2 சென்டிமீட்டர், சேர்வலாறு அணை பகுதிகளில் 2.3 சென்டிமீட்டர், மணிமுத்தாறில் 2.2 சென்டிமீட்டராகவும், மூளைக்கரைப்பட்டியில் 1.5 சென்டிமீட்டராக மழை பொழிவுகள் பதிவாகியிருக்கு. தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டையில் 2.6 சென்டிமீட்டராகவும், நெய்வாசல் தென்பதியில் 2.5 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாயிருக்கு. பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை என்பது பல இடங்களில் பதிவாகி வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் ஆங்காங்கே மழை பகுதியாக இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் பகுதிகளில் நகர பகுதிகளில் 2 சென்டிமீட்டர் மழையும், திருவையாறு, பாபநாசம், பட்டுக்கோட்டையில் 1 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. சிவகங்கை மாவட்டம் இளையங்குடியில் 2 சென்டிமீட்டர் மழையும், சிவகங்கை பகுதிகளில் 1 சென்டிமீட்டர் மழையுமாக பதிவாகியிருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் 8.5 சென்டிமீட்டராகவும், மத்வராயபுரத்தில் 2.1 சென்டிமீட்டர் மழையாக பதிவாகியிருக்கு. சோலையாறில் 1.4 சென்டிமீட்டர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம பார்க்கலாம், கோழிப்போர்விலை பகுதிகளில் 9.2 சென்டிமீட்டர் மழை என்பது மிக தீவிரமாக ஒரு கனமழை பெய்திருக்கிறது. குருந்தன்கோடில் 7.6 சென்டிமீட்டர், பெருஞ்சானையில் 5.7 சென்டிமீட்டர், முள்ளங்கினா விலை பகுதிகளில் 5 சென்டிமீட்டர் மழையும், தூக்கலாய், பேச்சிப்பாறை, பாலமோர் உள்ளிட்ட பகுதிகளிலும் 5 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவுகள் பதிவாகியிருக்கிறது. அடையாமடை, சூரலக்கோடு, கன்னிமார், மாம்பழத்துறையாறில் 4 சென்டிமீட்டருக்கு மேலாக பரவலான நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகள். ஆனைக்கிடங்கு, களியல், திற்பரப்பு, எரணியல், பூதப்பாண்டி, முக்கடல் அணை பகுதிகளில் 2 சென்டிமீட்டருக்கு மேலாக பரவலாக கன்னியாகுமரி மாவட்டங்களில் சற்று தீவிரமாகவே மழை பொழிவுகள் பதிவாகிட்டு இருக்கு. நாகர்கோயில், குளச்சல், கொட்டாரம், மயிலாடி மற்றும் குளித்துறையில் 1 சென்டிமீட்டருக்கு மேலாக தீவிரமான மழை பொழிவுகள். ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி பகுதியில் 4.2 சென்டிமீட்டராகவும், கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை
பரங்கிப்பேட்டையில் 35 டிகிரி செல்சியஸாக பதிவாகியிருக்கு. மீனவர்களுக்கான எச்சரிக்கை: வங்கக்கடல் பகுதி, தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் பலத்த காற்று பொறுத்தவரை 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இலங்கை கடலோர பகுதி மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் பலத்த காற்று பொறுத்தவரை 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அரபிக்கடல் பகுதிகள் பொறுத்த வரைக்கும் கேரள கடலோர பகுதி, லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகளில் பலத்த காற்று பொறுத்தவரை 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கடுமையான காற்றுடைய வேகம் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் வீச வாய்ப்பு இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை அறிவிக்கப்பட்டு வருகிறது.